Hello friends, in this video, we will talk about PgTrb Max 2003 and 4 real analysis questions. First question enna ketirukanga the interval closed 0,1 is option enna kuduthirukanga na countable uncountable finite and utmost countable idhukku answer correct answer enna na 0,1 closed 0,1 uncountable da namak enna reason theriyuna any interval in real line vanda uncountable appdi namak theriyum so any interval e uncountable irappa closed 0,1 no real line la ulla oru interval da so it is uncountable which is in option B. Second question is the set of all rational numbers countable, uncountable, finite or utmost countable. Set of all rational numbers are countable. At the same time, set of all irrational numbers are uncountable. The result is easy to answer. So the correct answer for this question is A. Option A countable. And third question, the interval 0, infinity, closed 0, open infinity. Infinity is the set of the actually in the question. Option enna kuduthirupangana closed and unbounded, open and bounded, open and unbounded, closed and bounded. Irukkum. Ippa, in the interval 0, infinity irukku. In the interval complement nama paathona namakku enna varuna minus infinity, 0. And the complement open arc. So set out a complement open arc in the interval in the set in the interval. Appa in the interval closed. And boundedness pakrappa or side infinity. So obviously not bounded. So unbounded. Closed and unbounded. And the option on the option A la irukku. So the correct answer for this question is option A. And fourth question. Any compact set in R power K, which is Euclidean space, that is how it is. Closed and unbounded, open bounded, open unbounded, closed and bounded. These are given options. What do we know? There is a result. Any compact set in Euclidean metric space, R power K is compact. That is the result. Compact is closed and bounded. So, that is given option. Option D irukku. So any compact set in R power K is closed and bounded. This is the correct answer. Next fifth question. Question enna the set of all integers is NN ketirukanga. Option enna kuduthirukanga na open set, closed set, finite set, bounded set. Idhila set of all integers pathi namakku enna theriyum. Adu enna irukum? Minus infinity to in the side plus infinity vara irukum. Ana vandu and the numbers mattu dhaan irukum. So, on the z kulla, z na integers tha, adu kulla n ala varuna, minus infinity ilandhi, in the side positive infinity varakki, minus 2, minus 1, 0, in the numbers alla ulla varu. Ippa, closed a open a, in the maradhan nama paakka poro, appa z oda complement nama paatho na enna varu. Minus infinity ilandhi, minus infinity plus 1 kulla ulla illa, z la irukkadhi, appa complement kulla poyiro. Appadi paathute varumbodhu, minus 2 um, minus 1 unna z la irukku. Nadu la ulla interval, உள்ள இருக்காது அப்ப அது காம்ப்ளிமெண்ட்ல வரும் அதே மாதிரி minus 1 and 0 க்கு நடுவுல உள்ள இன்டர்வல் வராது அப்ப அது காம்ப்ளிமெண்ட்ல வரும் இந்த மாதிரி பண்ணிட்டே போறதுல நமக்கு z காம்ப்ளிமெண்ட் இந்த செட் தான் வரும் அது என்னவா இருக்குனா கலெக்ஷன் ஆஃப் அதாவது யூனியன் ஆஃப் ஓபன் செட்ஸா இருக்கு அப்ப z காம்ப்ளிமெண்ட் நம்ம என்ன கிடைக்குதுனா யூனியன் ஆஃப் ஓபன் செட்ஸ் நமக்கு ஒரு ரிசல்ட் இருக்கு யூனியன் ஆஃப் ஓபன் செட் இஸ் ஆல்வேஸ் ஓபன் சோ இந்த z காம்ப்ளிமெண்ட் ஓபன் னு கிடைக்கி சோ ஆப்வியாஸ்லி z இஸ் க்ளோஸ்டு And given option, that is closed set in the option B. So that set of all integers is a closed set. And sixth question is the real line minus infinity to infinity is NN. Real line is max rombave alagana concept. Seri. Ipo idhukku option enna kuduthirukanga na connected not compact. Connected and compact. Neither connected nor compact. Compact not connected. அப்ப நம்ம என்ன பார்க்கணும் real line ல connected ஆ இல்லனா compact ஆ இது ரெண்டையும் செக் பண்ணாலே இதுக்கு ஆன்சர் நம்ம எழுதிடலாம் சோ இங்க real line எடுத்தாச்சு இது நம்ம வரையஞ்சா கை எடுக்காம இத வரைய முடியல அப்ப இது connected தான் அதுதான் ஒரு சின்ன ட்ரிக் connected curve வரையஞ்சிட்டு அது கை எடுக்காம வரைய முடிஞ்சதுனா அது connected ஆ தான் இருக்கும் and real line-அ நம்மளால ஒரே கோடு தான்
கையெடுக்காமல் வரைய முடியும், ஆப்வியஸ்லி கனெக்டட். அண்ட் காம்பேக்ட்க்கு ஒன்று இருக்குது, காம்பேக்ட்னா என்னென்னு பார்த்தோம், க்ளோஸ்ட் அண்ட் பவுண்டடாக பார்த்தோம். ஆனால் பவுண்டட் இல்லைன்னா நாட் காம்பேக்ட், அதே மாதிரி நாட் க்ளோஸ்ட்னா நாட் காம்பேக்ட்னு ஒரு ரிசல்ட் இருக்குது. ரிசல்ட் இல்லை, ஆக்சுவலாக இஃப் தென்ன்றனால இது ட்ரூ இல்லைன்னா அது கிடையாது அப்படின்றது மாதிரி வரும். ஸோ இங்கே வந்து மைனஸ் இன்ஃபினிட்டி டு இன்ஃபினிட்டி இருக்குது ரியல் லைன், அப்போது இது ஆப்வியஸ்லி நாட் பவுண்டட், விச் இம்ப்ளைஸ் நாட் காம்பேக்ட். அண்ட் கனெக்டட் அண்ட் நாட் காம்பேக்ட்ன்ற ஆப்ஷன் ஆப்ஷன் 7 தான் இருக்குது. ஸோ த ரியல் லைன் மைனஸ் இன்ஃபினிட்டி டு இன்ஃபினிட்டி இஸ் கனெக்டட் பட் நாட் காம்பேக்ட். கரெக்ட் ஆன்சர் இஸ் ஆப்ஷன் 8. அண்ட் 7th க்வெஸ்சன் என்னென்னா, த செட் ஆஃப் ஆல் ரேஷ்னல் நம்பர்ஸ் கியூ இஸ் டென்ஸ் இன் என்னன்னு கேட்டிருக்காங்க. கியூ இஸ் டென்ஸ் இன் என்னன்னு கேட்டிருக்காங்க. கியூ ஆப்ஷன்ஸ் கியூ, ஆர், சி அண்ட் இன்டிஜர்ஸ் இசட் இருக்குது. ஸோ கியூ இஸ் டென்ஸ் இன் ஆர் தான் கரெக்டு. சாரி, ஓகே, எப்படின்னு இப்போ ஒர்க் அவுட் பண்ணி பார்க்கலாம். ஒரு செட் ஈக்கு க்ளோஷர் பார்த்து அது ஈக்குவல் டு ஹோல் செட்டு அப்படி இருந்து தான் அதுக்கு அந்த செட்டை தான் நம்ம டென்ஸுன்னு சொல்லுவோம். இப்போ நம்ம கியூவோட க்ளோஷர், அப்போ இங்கே வந்து கியூ தான் பார்க்குறோம், கியூ வந்து டென்ஸின் எங்கன்னு தான் பார்க்கும். அப்போ கியூ க்ளோஷர் நமக்கு பார்க்குறப்ப நமக்கு ஹோல் ரியல் லைன் கிடச்சிரும். ஸோ கியூ இஸ் டென்ஸின் ஆர் அண்ட் இட் இஸ் அன் ஆப்ஷன் பி. ஸோ த கரெக்ட் ஆன்சர் ஃபார் திஸ் க்வெஸ்டின் இஸ் ஆப்ஷன் பி. 8th க்வெஸ்சன் என்னென்னா, த ரியல் நம்பர் இ இஸ் அ, ரியல் நம்பர் இ என்னன்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, டிரான்சண்டென்டல், அல்ஜிப்ராய்க், ரேஷ்னல் அண்ட் காம்ப்ளெக்ஸ் நம்பர் வித் ரியல் பாயிண்ட். இதில் வந்து ரியல் நம்பர் இ வந்து எப்பயுமே டிரான்சண்டென்டல் தான். இ, பை, ரூட் டூ, ரூட் த்ரீ இந்த மாதிரி இர்ரேஷ்னல் நம்பர்லாமே டிரான்சண்டென்டல் தான், விச் இஸ் இன் ஆப்ஷன் ஏ. ஸோ த கரெக்ட் ஆன்சர் இஸ் ஆப்ஷன் ஏ. அண்ட் 9th க்வெஸ்சன் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, இஃப் இஐ எ கலெக்ஷன் இஸ் எ செட் ஆஃப் ஆல் மெஷரபிள் செட்ஸ் தென் என்ன ட்ரூன்னு கேட்டிருக்காங்க. இதில் ஆப்ஷன் ஏ பார்த்தீங்கன்னா, எ மெஷர் ஆஃப் யூனியன் ஆஃப் இஐ லெஸ் தென் ஆர் ஈக்குவல் டு சம்மேஷன் ஆஃப் மெஷர் ஆஃப் இஐ. இது ஒன்றும் இல்லை, கவுண்டபிள் சப்படிட்டிவ் ப்ராப்பர்ட்டி. இஐ வந்து கவுண்டபிள் சப்படிட்டிவ் ப்ராப்பர்ட்டியை சாட்டிஸ்ஃபை பண்ணுது. செகண்ட் என்னென்னா, மெஷர் ஆஃப் யூனியன் ஆஃப் இஐ ஈக்குவல் டு சம்மேஷன் ஆஃப் மெஷர் ஆஃப் இஐ, இது வந்து கவுண்டபிள் அடிட்டிவ் ப்ராப்பர்ட்டி. அப்படி இல்லைனா மெஷர் ஆஃப் இஐ யூனியன் ஆஃப் இஐ வந்து ஜீரோவாக இருக்கணும், இல்லை சம்மேஷன் ஆஃப் மெஷர் ஆஃப் இஐ ஜீரோவாக இருக்கணும். இதில் என்னது கேட்டிருக்காங்க. இதில் செட் ஆஃப் ஆல் மெஷரபிள் செட்ஸ் வந்து கவுண்டபிள் சப்படிட்டிவ் ப்ராப்பர்ட்டியை தான், கவுண்டபிள் சப்படிட்டிவ் ப்ராப்பர்ட்டியை தான் செட் ஆஃப் ஆல் மெஷரபிள் செட்ஸ் வந்து சாட்டிஸ்ஃபை பண்ணும், விச் இஸ் இன் ஆப்ஷன் ஏ. இந்த ஆப்ஷன் ஏல இருக்கிற மாதிரி இந்த ப்ராப்பர்ட்டியை எந்த செட் இஐ அது வந்து ப்ரூப் சாட்டிஸ்ஃபை பண்ணுதோ அந்த செட்டு வந்து கவுண்டபிள் சப்படிட்டிவ் ப்ராப்பர்ட்டி அந்த செட்டு இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அண்ட் ஹியர் செட் ஆஃப் ஆல் மெஷரபிள் செட்ஸ் வந்து இந்த ப்ராப்பர்ட்டியை தான் சாட்டிஸ்ஃபை பண்ணும். ஸோ ஆன்சர் இஸ் ஆப்ஷன் ஏ. அண்ட் 10th க்வெஸ்சன் என்னென்னா, இஃப் எஃப் இஸ் அ நான் நெகட்டிவ் மெஷரபிள் ஃபங்க்ஷன் தென் இன்டெக்ரல் ஓவர் எஃப் ஈக்குவல் டு ஜீரோ இம்ப்ளைஸ் என்னன்னு கேட்டிருக்காங்க. இது வந்து கிவன் ஆப்ஷன் வந்து எஃப் ஈக்குவல் ஜீரோ, எஃப் கிரேட்டர் தன் ஆர் ஈக்குவல் டு ஜீரோ, எஃப் நாட் ஈக்குவல் டு ஜீரோ அண்ட் எஃப் ஈக்குவல் டு ஜீரோ ஆல்மோஸ்ட் எவ்ரிவேர். இந்த இது வந்து டைரக்டான ரிசல்ட் தான், ரொம்பவே இம்பார்ட்டண்டான ரிசல்ட்டும் கூட. எஃப் வந்து ஒரு நான் நெகட்டிவ் மெஷரபிள் ஃபங்க்ஷனாக இருந்தால் தென் வந்து இன்டெக்ரல் எஃப் ஈக்குவல் டு ஜீரோ இம்ப்ளைஸ் எஃப் ஈக்குவல் டு ஜீரோ ஆல்மோஸ்ட் எவ்ரிவேர். இதுதான், இது ஒரு ரொம்பவே இம்பார்ட்டண்ட்டான ரிசல்ட்டு. அண்டு கரெக்ட் ஆன்சர் வந்து இந்த இடத்துல எஃப் ஈக்குவல் டு ஜீரோ ஆல்மோஸ்ட் எவ்ரிவேர். சில ரிசல்ட்ஸ் வந்து ரொம்பவே க்வெஸ்சனில் நிறையவே ரிப்பீட் ஆகும்ல, அந்த மாதிரி ஒரு ரிசல்ட் இது. ஸோ இந்த ரிசல்ட்டை நல்லாவே ஞாபகம் வச்சுக்கோங்க. அண்ட் 11th க்வெஸ்சன் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, இஃப் எ ஃபங்க்ஷன் எஃப் ஃப்ரம் எக்ஸ் டு ஒய் இஸ் கண்டினியூஸ் தென் ஃபங்க்ஷன் எஃப் இன்வர்ஸ் ஃப்ரம் ஒய் டு எக்ஸ் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்போ வந்து இது வந்து ஒரு ரிசல்ட்டு தான், எப்படின்னா எஃப் ஃப்ரம் எக்ஸ் டு ஒய் கண்டினியூஸாக இருந்தால் அதோட இன்வர்ஸ் ஃபங்க்ஷன் ஒய் டு எக்ஸ் வந்து கண்டினியூஸாக இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஸோ நீட் நாட் பி கண்டினியூஸ். இதுதான் இந்த ப்ராப்ளமோட ஆன்சர். பட் இந்த எப்போ இது கான்வெர்ஸ் ட்ரூவாக இருக்கும்னா, இந்த எஃப் வந்து பைஜெக்டிவ் ஃபங்க்ஷனாக இருந்தால் இந்த கான்வெர்ஸ் ட்ரூவாக இருக்கும். பைஜெக்டிவ்னால் உங்களுக்கே தெரியும், 1 1 அண்ட் ஆன் 2. அப்படி இருக்கிறப்ப இந்த எஃப் இன்வர்ஸ் வந்து y to x கண்டினியூஸாக இருக்கும். ஸோ இந்த இடத்துல
அந்த எஃப் வந்து பைஜெக்டிவ் பற்றி எதுவுமே பேசலை. ஸோ எஃப் இன்வெர்ஸ் நீட் நாட் பி கண்டினியூஸ் இஸ் த கரெக்ட் ஆன்சர். அண்டு 11th question என்னென்னா, எவ்ரி நெய்பர்ஹுட் ஆஃப் அ மெட்ரிக் ஸ்பேஸ் இஸ் அன் என்னன்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, க்ளோஸ்டு செட், எம்டி செட், ஓப்பன் செட் அண்ட் ஹாஃப் ஓப்பன் செட். இதில் நமக்கு ஒரு ரிசல்ட் இருக்கும், என்னென்னா எவ்ரி நெய்பர்ஹுட் இன் அ மெட்ரிக் ஸ்பேஸ் எம் இஸ் அன் ஓப்பன் செட் அப்படின்னு ஒரு ரிசல்ட்டே இருக்குது, டைரெக்டான ரிசல்ட்டே. ஸோ அதை வச்சு பார்க்குறப்ப இங்கே ஆப்ஷன் சியில் தான் ஓப்பன் செட் இருக்குது. தட் இஸ் த கரெக்ட் ஆன்சர். That's everything for today's video.